ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு போய் பார்த்தேன். அந்த ட்ரைனேஜ் டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் வந்து ட்ரெயின் ட்ரே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணதே வச்சுருக்காங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா 10 இயர்ஸாக வந்து க்ளீன் பண்ணவே இல்லைங்களாம். எவ்வளோ டஸ்ட்டு, எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இதை க்ளீன் பண்ணணும். உங்களுக்கு இந்த கொசு வரும், உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதை வந்து ஒரு பாஞ்சு வச்சாவது தயவு செஞ்சு க்ளீன் பண்ணுங்கள். இதை க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கொசு வராத இருக்கும், உங்களுக்கு வந்து ஸ்மெல் வராத இருக்கும். ஸோ அதனால் 2 ஸ்க்ரூ இருக்கும். நீங்கள் அதை கழட்டி கூட க்ளீன் பண்ண தேவையில்லை. உங்களால் முடிஞ்சால் என்ன பண்ணிங்கன்னா ஒரு பாஞ்சு வச்சு கூட உள்ளே தொடச்சி எடுத்துடலாம் உங்களுக்கு. சரிங்களா? அங்கே பாருங்களேன், இதை கழட்டி எடுக்கும்போது எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி விட்டிங்கனாலும் கேஸ் லீக் ஆகிடும் உங்களுக்கு. ஸோ எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். சரியா? இதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக க்ளீன் பண்ணால் தான் உங்களுக்கு இதாக இருக்கும். இல்லைன்னா இந்த லைனில் கேஸ் லீக் ஆகிடும். சரியா?